ஹலோ ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம டாப்பில் உள்ள இன்லெட் வால்வு வந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா 2 டைப் இருக்குது. ஒரு டைப் வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரூ டைப்பு, பழைய மாடலு. ஸோ அதை எப்படி நம்ம க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா மோல்டிங் டைப் இருக்கும். ஸோ இதையும் வந்து நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ரெண்டுமே 220 வோல்ட் வால்வு தான். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஸ்க்ரூ டைப்பை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸோ அதை வந்து நான் கன்னை வச்சு நான் வந்து அன்ஸ்க்ரூ பண்ணிக்கிறேன். ஸோ உங்கள்கிட்ட திருப்பி இல்லை டெஸ்ட் இருந்தால் கூட நீங்கள் வந்து எடுத்து அன்ஸ்க்ரூ பண்ணிக்கலாம். ஸோ என்கிட்ட கன் இருக்கிறனால நான் கன்னை வச்சு நான் அன்ஸ்க்ரூ பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் சாரி ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ வந்து நான் ஒரு ஆளாக எடுக்கிறேன். என்னால் வந்து மொபைல் ஹோல்ட் பண்ணி கரெக்டாக எடுக்க முடியல. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் கரெக்டாக உங்களுக்கு போடுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா அன்ஸ்க்ரூ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அன்ஸ்க்ரூ பண்ண பிறகு நம்ம உள்ளே வந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு உங்களுக்கு போடுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா கழட்டிக்கிட்டோம். ஸோ உள்ளே க்ளீனாக தான் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த டயஃப்ரம் இந்த கருப்பு கலர் உள்ளது. ஸோ இதுதான் வந்து ஃபுல்லாக சால்ட்டாக இருக்குது. அந்த ஒயிட் கலர் உள்ள பீஸ் வந்து பாபின். ஸோ இந்த வந்து அதுக்குள்ளேருந்து நம்ம இந்த ஒயிட் கலர் உள்ளேருந்து நம்ம இந்த பிளாக் கலர் டயஃப்ரம் வந்து கழட்டினோம் அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரிங் இருக்குது. ஸோ இந்த ஸ்ப்ரிங்கையும் க்ளீன் பண்ணணும். நம்ம உள்ள ஒரு ஷாஃப்ட் இருக்குது. அந்த ஷாஃப்ட்டையும் நம்ம வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பார்த்திங்கன்னா தெரியும் ஃபுல்லாக சால்ட்டு. ஸோ ஷாஃப்ட்டையும் நம்ம அதையும் இப்போ வந்து க்ளீன் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் இப்போதைக்கு வீடியோக்காக சும்மா சின்ன டப்பாவில் வந்து தண்ணி வச்சு க்ளீன் பண்ணிக்கிறேன். இது ஓரளவுக்கு தான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு க்ளீன் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் வீட்டில் பண்ணும்போது நல்லா தண்ணியை வச்சு நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. ஏன்னா சின்ன சின்ன டஸ்ட் இருந்தால் கூட அந்த டயஃப்ரமில் சின்ன ஹோல் இருக்கும். ஒரு ஊசி போகிற அளவுக்கு தான், ஊக்கு போகிற அளவுக்கு தான் உங்களுக்கு ஹோல் இருக்கும். அதில் போய் பிளாக் ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து சப்ளை கொடுத்தாலும் தண்ணி வந்து உள்ளே வராமல் இருக்கலாம். இல்லை வந்து தண்ணி ரொம்ப ஸ்லோவாக வரும். ஸோ அதை வந்து கரெக்டாக நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிடுங்க டஸ்ட் இல்லாமல். அப்போ தான் உங்களுக்கு தண்ணி நல்லா வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம இப்போ க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டோம். ஸோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு காட்டுறேன் எல்லாத்தையும். ஸ்ப்ரிங்கு, டயஃப்ரமு, ஷாஃப்ட்டு, ஸோ எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணி ஓரளவு க்ளீன் பண்ணிக்கிறேன். ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த வால்வுக்கு பின்னாடி ஒரு ஃபில்ட்ரு இருக்கும். ஸோ அதையும் எடுத்து நீங்கள் க்ளீன் பண்ணணும். ஸோ இதை ஆல்ரெடி க்ளீன் பண்ணி நல்லா இருக்கனால நான் அதை க்ளீன் பண்ணல. ஸோ அதை அப்படியே வச்சுக்கிறேன். ஸோ அடுத்து நம்ம வந்து இதெல்லாம் அசம்பிள் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எல்லாமே ஓரளவு க்ளீன் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோவுக்கும் நம்ம ரெக்கார்ட் பண்ணுற வாய்ஸுக்கும் கொஞ்சம் லேக் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃபஸ்ட் டைம் பண்ணுறதுனால என்னால் கரெக்டாக பண்ண முடியல. நெக்ஸ்ட் டைம் கரெக்டாக வந்து உங்களுக்கு பண்ண ட்ரை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது பார்த்திங்கன்னா காயில், டாப்பில் உள்ள காயில் தான், காப்பர் காயில். ஸோ இப்போ நம்ம வந்து இந்த பிளாஸ்டிக் பாடியில் வந்து நம்ம எல்லாத்தையும் ஃபிட் பண்ணிடுவோம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த பாபின் எடுத்துக்குவோம். ஸோ இந்த பாபினில் ஸ்ப்ரிங்கை உள்ளே போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் இந்த ஷாஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து மெட்டல் இருக்கும். அங்கே டாப் சைடில் பார்த்தீங்கன்னா ரப்பர் இருக்கும். ஸோ அந்த மெட்டல் சைடு உள் பக்கம் போகிற மாதிரி வச்சுக்கோங்க. டாப் சைடில் அந்த ரப்பர் வந்து மேலே வர மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் தண்ணி வந்து கரெக்டாக லாக் பண்ணும் அந்த டயஃப்ரம் ஹோலில். ஸோ அந்த ஹோலை வந்து க்ளீன் பண்ணும்போது ஒரு ஊக்க வச்சு நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. தெளிவாக தெரியணும் அந்த ஹோலு. இல்லை தண்ணி உங்களுக்கு வந்து சரியாக ஃப்ளோ வராது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ இந்த டயஃப்ரம் வந்து நம்ம அதில் மாட்டிடலாம். ஸோ இந்த ஒயிட் கலர் வந்து மேலே வர மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம அதை வந்து பாடியில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அண்டு அந்த காயில் வந்து உள்ளே வச்சுட்டு ஸோ நம்ம வந்து ஸ்க்ரூ பண்ணிடலாம். ஸோ ஸ்க்ரூ உங்களுக்கு கழட்டுறதுக்கு ஒரு டெஸ்டர் இருந்தால் போதுமானதாக இருக்கும். என்கிட்ட வந்து கன்று இருக்கிறனால நான் கன்னை வச்சு கழட்டிக்கிறேன். அதை வச்சு மாட்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்கள்கிட்ட என்ன இருக்கோ நீங்கள் அதை வச்சு கழட்டலாம் கண்டிப்பாக. இல்லை ஸ்க்ரூ ட்ரைவர், ஸ்டார் ஸ்க்ரூ ட்ரைவர் இருந்தாலும் நீங்கள் அதை வச்சு கழட்டலாம். ஸோ நெக்ஸ்ட் டைம் வீடியோ பண்ணும்போது கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து ஒரு தெளிவாகவும் ரெக்கார்டிங் கரெக்டாகவும் மேட்ச் ஆகிற மாதிரி நான் கண்டிப்பாக போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆங்கிள் நல்லா தெரியுற மாதிரி. ஸோ ஆள் இல்லாதனால நான் வந்து நானே ஒரு ஆளாக வந்து இந்த ஃபோனை வந்து மவுண்ட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் டைம் கரெக்டாக கண்டிப்பாக தெளிவாக போடுறேன். ஸோ இது பார்த்திங்கன்னா இன்னொரு டைப்பு. இது வந்து ஸ்க்ரூ டைப்லாம் இருக்காது. ஜஸ்ட்டு வந்து லாக் பண்ணியிருப்பாங்க அந்த மெட்டலில். ஸோ அதை மட்டும் நம்ம ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு லைட்டாக நம்பி அந்த லாக்கை மட்டும் எடுத்துகிட்டு நம்ம வந்து அதை அன்ஸ்க்ரூ பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பார்த்திங்கன்னா அந்த வீடியோவில் பாருங்கள், தெரியும் உங்களுக்கு. திருப்பி வச்சு அந்த லாக்கில் வந்து லைட்டாக நம்பினீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆயிரும். டாப்பில் பார்த்தீங்கன்னா 4 அந்த இது லாக் டைப் கொடுத்துருப்பாங்க ஆரஞ்சு கலரில். அது இடத்துல மட்டும் கொஞ்சம் டைட்டாக இருக்கும். ஸோ நம்பினீங்கன்னா கரெக்டாக வந்துடும். அதுக்கப்புறம் இந்த காயில், ஒயிட் கலர் இருக்கிற காயில் அதை எடுத்துருங்க. ஸோ இதை எடுத்துகிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா மேலே கொஞ்சம் டைட்டாக இருக்கும் அந்த புஷ் இருக்கனால, அந்த லாக் இருக்கனால, ஆரஞ்சு கலர் லாக் இருக்கனால. ஸோ இது டைட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் கட்டிங் பேடை வச்சு நீங்கள் ஆன்டி கிளாக் வைஸில் ரொட்டேட் பண்ணிங்க அப்படின்னா இது வந்துடும். சும்மா த்ரெட்டு தான் இருக்கும் உங்களுக்கு, பிளாஸ்டிக் தான். ஸோ மற்றபடி எல்லாமே அந்த வால்வு ஒரு மாதிரி சேம் தான். உள்ளே வந்து இந்த பாடி டயஃப்ரம் இருக்கும். ஸோ உள்ளே ஒரு ஷாஃப்ட் இருக்கும்.
ஸ்ப்ரிங் இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா இது அதோட ரொம்ப மோசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கருப்பாக கருத்துருச்சு, அவ்வளோ மண் மாதிரி கொட்டுது உங்களுக்கு. ஸோ அந்த தேரிய தண்ணி அப்படி இருந்துக்கும்போது உப்பெல்லாம் கொட்டுது. ஸோ இதையும் நம்ம வந்து அகைன் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து தண்ணி கொஞ்சமாக வச்சு க்ளீன் பண்ணியிருக்கேன் வீடியோக்காக. ஸோ நீங்கள் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் டஸ்ட் இல்லாமல் க்ளீன் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து வாட்டர் ஃப்ளோ நல்லாயிருக்கும். ஸோ வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுதுன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் டைமுக்கு ரொம்ப ஷார்ட்டாக உங்களுக்கு போடுறேன். ஸோ வீடியோ ஆல்மோஸ்ட் ஒரு 8 to 9 minutes வரைக்கும் ரன் ஆகுது. ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கங்க ப்ரெஷ்ஷை வச்சு. ஒரு டூத் ப்ரஷ்ஷே போதும் க்ளீன் பண்ணுறதுக்கு. நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கங்க. முக்கியமாக டயஃப்ரம் வந்து ஹோல் சென்டரில் ஹோல் இருக்கும், அதை ஒரு ஊசியை வச்சு நல்லா குத்தி நல்லா க்ளீன் பண்ணிக்கிங்க. ஸோ ஃபைனலாக அதை அசம்பிள் பண்ணும்போதுமே நீங்கள் வந்து 1 time கிராஸ் செக் பண்ணிக்கிங்க அந்த ஹோல் தெளிவாக இருக்கான்னு. ஸோ இல்லைனா இவ்வளோ தூரம் வேலை பார்த்தது வேஸ்ட்டாக போயிடும், தண்ணி வராமல் போயிடும். அதே மாதிரி இந்த ஷாஃப்ட்டை க்ளீன் பண்ணும்போது ஷாஃப்ட்டில் ரப்பர் சைடு வந்து நல்லா க்ளீன் பண்ணுங்கள் ப்ராப்பராக. ஏன்னா ரப்பர் தான் வந்து உங்களுக்கு தண்ணியை வந்து ஹோல்ட் பண்ணும். ஸோ அதை நல்லா க்ளீனாக தெளிவாக க்ளீன் பண்ணுங்கள். ஸ்ப்ரிங்கும் பார்த்தீங்கன்னா சால்ட் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணிங்க. ஸ்ப்ரிங்கும் நல்லா ரிட்டர்ன் ஆகணும் உங்களுக்கு அந்த ஷாஃப்ட்டை. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ இது எப்படி ஒர்க்கிங் ஆகுது என்னென்னு உங்களுக்கு தேவைப்பட்டால் கமெண்ட்டில் கேளுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நான் வீடியோ வந்து தெளிவாக போடுறேன். ஸோ எல்லாத்தையும் இப்போ க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் க்ளீன் பண்ணிக்கேன். ஸோ வீடியோக்காண்டி ரொம்ப நல்லா காட்டு லென்த்தாக போனாலும் ரொம்ப க்ளீன் பண்ண முடியல. ஸோ இப்போ அதே மாதிரி நம்ம அசம்பிள் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்ப்ரிங்கை போட்டுக்கோங்க. அப்புறம் ஷாஃப்ட்டு பார்த்தீங்கன்னா 2 இருக்கும். மேலே வந்து மெட்டல் இருக்கும், கீழே வந்து ரப்பர் இருக்கும். மெட்டல் சைடு உள்ளே போகிற மாதிரி வச்சுக்கோங்க, ரப்பர் சைடு மேலே வர மாதிரி வச்சுக்கோங்க. அப்புறம் டயஃப்ரமாக உள்ளே போட்டுக்கோங்க. ஸோ தென் கிளாக் வைஸில் டைட் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் லைட்டாக கட்டிங் வேடை வச்சு ஒரு டைட் வச்சுக்கோங்க லீக் ஆகாமல் இருக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் அந்த எல் ஷேப்பில் உள்ள இந்த மெட்டலை வந்து நல்லா போட்டு ப்ரெஸ் பண்ணிடுங்க. உள்ள லாக் ஆகிடும். கரெக்டாக அந்த லாக்கில் உட்கார மாதிரி லாக் பண்ணிடுங்க. ஒரு சவுண்டு வரும் கிளிக்குன்னு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாபினை காயில் வந்து உள்ளே உட்கார வச்சுருங்க. அதை வச்ச பிறகு மேலே அதை வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும், அதில் போய் உட்காந்துரும் உங்களுக்கு. ஸோ அந்த டாப் சைடில் மட்டும் சரியாக உட்காராது உங்களுக்கு. அது கட்டிங் பேடை வச்சு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க, கேப் இருக்கும். ஸோ இந்த இடத்த மட்டும் கட்டிங் பேடை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு நான் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ எதுவும் குறை இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோ திருத்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இந்த டைப்பில் க்ளீன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒர்க் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து வால்வு நல்லா இருக்குன்ற பட்சத்தில், காயில் நல்லா இருக்குன்ற பட்சத்தில் மட்டும்தான் இது ஒர்க் ஆகும். காயில் நல்லா இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த வால்வே தான் மாற்றுற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ காயில் நல்லா இருக்குன்னா இதை க்ளீன் மட்டும் பண்ணி போட்டால் போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.